இந்த கிளிகளை ஏதாவது வளர்க்குறீங்களா? அதை ஏதாவது விட்டுட்டு போயிட்டீங்களா? மரமட்ட டியூப்லைட். ஆமா, கிளி பறந்து போச்சு. கண்டுபிடிச்ச உடனே போன் பண்ணுங்க. அதை பிடிச்சிட்டேங்க. கிளி இப்போ பஸ்லதான் போயிட்டு. இந்த காதல் வந்து விட்டால் நம் தேகம் இருந்திடுமே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடி திரிந்திடுமே. இந்த கிளிகளை ஏதாவது வளர்க்குறீங்களா? அதை ஏதாவது விட்டுட்டு போயிட்டீங்களா? மரமட்ட டியூப்லைட். ஆமா, கிளி பறந்து போச்சு. கண்டுபிடிச்ச உடனே போன் பண்ணுங்க. அதை பிடிச்சிட்டேங்க. கிளி இப்போ பஸ்லதான் போயிட்டு. இந்த காதல் வந்து விட்டால் நம் தேகம் இருந்திடுமே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடி திரிந்திடுமே.